ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துவையல் கீரையை பற்றி பார்ப்போம். இதுதான் துவையல் கீரை. இந்த துவையல் கீரையில் இந்த பூவெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பூவெல்லாம் எடுத்து சமைக்க மாட்டாங்க. பூ வரைக்கும் முன்னாடியே மோஸ்ட்லி பறிச்சுடுவாங்க. இப்போது பூவெலாம் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த டைமில் என்ன செய்யணுன்னா, ஆக்சுவலாக பூ பூக்காத கீரைகள் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காட்டுக்கீரை, அதாவது உழுது போட்டிருக்க இடத்துல இது ஒரு பெரிய கிரவுண்டு தெரியுதா. இது விவசாயம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தால வேறு ஏதாவது பயிர் பண்ணுறதுக்காக உழுது போட்டிருக்காங்க. இது மழை பெஞ்சதோட முளைச்சிருக்கு. இதில் நிறைய க்ரீன் மோஸ்ட்லி இந்த துவையல் கீரை தான் நிறைய இருக்குது. இந்த இடத்துல புல்களும் இருக்குது, அதே டைமில் துவையல் கீரை நிறைய இருக்குது. இந்த கீரையை இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி இளந்தண்டா பார்த்து தான் நொறிச்சி எடுப்பாங்க. இப்படி நொறிச்சி தான் எடுப்பாங்க. இந்த மாதிரி மொத்தமாக பிடுங்கி எடுக்க மாட்டாங்க. என்னம்மா இரு, இப்படி தான் பிடுங்கி எடுப்பாங்க. இது என்ன பண்ணோன்னா, இந்த பூவெல்லாம் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இதை இப்படியே கட் பண்ணி போட்டு கூட சமைக்கலாம், வாஷ் பண்ணிவிட்டு. இல்லை இப்போ இங்கெல்லாம் கீரை நிறைய கிடைக்கிது இல்லையா, அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கி இந்த தண்டெல்லாம் எடுக்கிறதே இல்லை இப்போதைக்கு. ஏன்னா கீரை நிறையா இருக்குதுல்ல, அதனால் இலைகளை மட்டும் எடுத்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருவோம். இந்த இருக்கலாம், இப்படி தான் எடுப்போம். இப்படி எடுப்போம். இப்போ இதுலேயே நம்ம ஆஞ்சோன்னா நமக்கு தேவையான மொத்த கீரையும் கிடச்சிரும். ஆனால் இவ்வளோ கீரை இருக்கும்போது நம்ம ஒரே இடத்துல இருந்து ஆஞ்சால் நமக்கு அது நல்லா இருக்காதுல்ல. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அங்கே எங்கேயா போய் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நல்ல கீரையாக இருக்கிறத பார்த்து ஆயிடலாம். இங்கெல்லாம் நல்லா ஆஞ்சி வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் என்மை தான் மறுபடி தழுத்து வந்தால் நல்லாயிருக்கும். இந்த கீரைகள்லாம் நல்லா இல்லை. ஆயிரது வேறு யாரும் இல்லை, நாங்கள் தான். 2 days once 3 days once இதெல்லாம் சுற்றி ஆயிரம் தான் வேலை.